Assalamualaikum. Hi friends, welcome to Safin Style. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரெசிபி சிக்கன் மசாலா. மஞ்சள் தூள், மிளகாய் தூள், மிளகு தூள், சீரகத்தூள், குழம்பு மிளகாய் தூள், மல்லித்தூள், பொடியா நறுக்கின பூண்டு, வெங்காயம், லெமன் ஜூஸ். இப்போ அது எல்லாத்தையும் ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அதில் தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அதில் தண்ணியும் எண்ணெயும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிற மசாலாவை சிக்கனில் மேரினேட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பேனில் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆனோடனே அதில் பூண்டு, வெங்காயம், கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினோடனே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிற சிக்கனை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு சைடும் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சிக்கன் மசாலா ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thanks for watching.